இங்கே பாருங்கள், வேல்ஃபுல் வாஷிங் மிஷின் போர்டு நாங்கள் ரெடி பண்ணது. இந்த மாதிரி எல்லா வாஷிங் மிஷின் போடுவோம் நாங்கள். டாப் லோடிங் வாஷிங் மிஷின் எல்லாமே கையோடவே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் இருக்குது. 40 years எக்ஸ்பீரியன்ஸு. எடுத்து வாங்க, பக்காவாக ரெடி பண்ணி தரோம். இந்த மாதிரி ஃபுல் ஒயரிங் போட்டு பக்காவாக செக் பண்ணி கொடுத்துருவோம். மோட்ரு போட்டு ரன் பண்ணியே கொடுத்துருவோம். இந்த மாதிரி எல்லா வாஷிங் மிஷின் போடும் பக்காவாக ரெடி பண்ணுவோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் இருக்குது. 40 years எக்ஸ்பீரியன்ஸு. எடுத்து வாங்க, பக்காவாக ரெடி பண்ணி தரோம். வித் கேரண்டியாக இருக்கும். பாய்.